ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் mom.in தமிழ். இன்றைக்கி நம்ம சேனலில் இருமல் மற்றும் சளிக்கான 5 எஃபெக்டிவான ஹோம் ரெமிடிஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஃபஸ்ட்டு ரெமெடி ஹனி, அதாவது தேன். தேனில் இருமலை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்குன்னு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. முக்கியமாக குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குங்க. ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் ஹனியும் அதில் கொஞ்சோன்னு லெமனும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு தூங்குனீங்கன்னா உங்களுக்கு நைட்டு கொஞ்சம் டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். ஏன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நைட் டைமில் தான் ஒவ்வொரு இருமல் இருக்கும். முக்கியமாக குழந்தைங்களால் அது தாங்கவே முடியாது. இதனால் தூக்கம் கெட்டு போகும். அதனால் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ரெமெடியை ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ரெண்டாவது ரெமெடி க்ரீன் டீ. ஜென்ரலாகவே கோல்டு இருமலெல்லாம் இருக்கும் பொழுது நம்ம ஏதாவது சூடாக குடித்தா எதமாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த டைமில் நார்மலான டீ காஃபி எடுத்துக்காமல் க்ரீன் டீ எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வைரல் அண்ட் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்குங்க. ஸோ அந்த க்ரீன் டீயில் ஹனியை இன்னும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இந்த ரெமெடியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மூன்றாவது ரெமெடி நீங்கள் வேது பிடிக்கிறது, அப்படி இல்லைன்னா நெபுலைஸை யூஸ் பண்ணுறதுங்க. இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நோஸில் இருக்க அடைப்பு நீங்கி உங்களுடைய நாசல் கன்ஜெக்ஷனை ரிலீஸ் பண்ணும். ஸோ இது பண்ணும் பொழுது நீங்கள் இன்னும் பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. நாலாவது ரெமெடி சூப். கோல்டு நேரத்தில் ரொம்ப பெஸ்ட்டான சூப் எதுன்னு பார்த்தீங்கன்னா நண்டு சூப்பு தாங்க. நீங்கள் ஆவி பிடிக்கும் பொழுது எந்த அளவுக்கு எஃபெக்டிவான உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குதோ அதே மாதிரி நீங்கள் சூப் குடிக்கும் பொழுதும் இந்த ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த ரெமெடியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஐந்தாவது ரெமெடி பைனாப்பிள் ஜூஸ். இந்த பைனாப்பிள் ஜூஸில் ப்ரோமிலைன் அப்படின்ற என்சைம் இருக்கனால இது ஆன்டி இன்ஃப்ளமேட்ரியாக உங்களுக்கு உதவி செய்யும். ஸோ நான் சொன்ன இந்த 5 எஃபெக்டிவான ஹோம் ரெமெடிஸை ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக இருமல் மற்றும் சளிக்கு உதவியாக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். டோன்ட் ஃபர்கெட் டு சப்ஸ்கிரைப் அவர் சேனல்.